guys, welcome back to our channel. எல்லாரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். லாஸ்ட்டு 2 வாரமாக நாங்கள் ரொம்ப பிஸியாகியாச்சு. வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ ப்ராப்பராக வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியலை. எல்லாருமே குடும்பத்தோடு சேர்ந்து தீபாவளியாக நல்லா ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ஃபெஸ்டிவ் மூடெல்லாம் மாறி நார்மல் ரொட்டீனுக்கு திரும்பியிருப்பீங்க. இன்றைக்கி நான் சின்னதாக ஒரு மார்னிங் அண்ட் ஈவினிங் ரொட்டீனை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் vlog போட்டிருந்தப்போ ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் ஸ்டிச்சிங் மிஷினோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதையுமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதும் போல தான் சாட்டர்டே ஆகிருச்சுன்னா காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருக்கிறது. இன்றைக்குமே 9 மணி பக்கமாக தான் எழுந்து கிச்சனுக்கு வந்தேன். இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன் பண்ணணுங்கிற கன்ஃபியூஷனே இல்லை. ஏன்னா நேற்று சாயங்காலமே மாவு அரைச்சி வச்சுட்டேன். நைட் ஆகும்போதே கொஞ்சம் புளிச்சு மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருச்சு. காலையில் நல்லா புளிச்சிருக்கும். அதனால காலையில் டிஃபனுக்கு இட்லியே பண்ணலான்னு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி இட்லி கூட சாப்பிட்றதுக்கு சாம்பார் தான் செய்ய போகிறேன். அதுவும் பச்சை சாம்பார். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி தான். இது பண்ணுறதுக்கு இப்போ நம்ம பருப்பு 1 கப் எடுக்கோன்னா 3/4 பாகம் அளவுக்கு துவரம் பருப்பும் 1/4 பாகம் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் மாவு அரைச்சி வச்சேன்னா ரொம்ப புளிக்கவும் செய்யாது, இட்லியுமே ரொம்ப சாஃப்டாக வராது. இன்றைக்கி மாவு அரைச்சி வச்சேன்னா நாளைக்கு காலையில் அவிக்கும்போது இட்லி கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதை இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்து வச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் கல் மாதிரி ஆகிரும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு திரும்ப இட்லி ட்ரை பண்ணினேன்னா அது வேக வச்சு எடுக்கும்போதே கல் மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கும். எனக்கு எதனால இப்படி வருதுன்னு தெரியாமலே இருந்தது. நான் நினச்சிக்கிட்டேன் ஒருவேளை நம்ம போடுற அரிசி சரியில்லை, இல்லைன்னா உளுந்து சரியில்லை, அதனால தான் இப்படி வருதுன்னு. அதுக்காக நான் எப்போதும் வாங்குகிற அரிசி, உளுந்து இது எல்லாத்தையுமே மாற்றியும் பார்த்துட்டேன். ஆனால் அதே மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன் எப்படி மாவு அரைக்கணுங்கிறத. ஒரு சிலர் சொல்லுவாங்க மாவு அரைக்கும்போது அது கூட பழைய சோறு சேர்த்து அரைக்கணும்னு. ஒரு சிலர் சொன்னாங்க அவல் சேர்த்து அரைக்கணும், அப்படின்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும்னு. அந்த மாதிரி எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது ஃபஸ்ட் டே மட்டும் கொஞ்சம் சாஃப்டாக வரும், அதுக்கப்புறம் பண்ணும்போது சாஃப்டாகவே இருக்காது. ஆனால் நான் ட்ரை பண்ணுறதை விடவே இல்லை, திரும்ப ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். 3 வாரத்துக்கு முன்னாடி எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு ஞாபகம் வந்திருந்தது. கிரைண்டர் வாங்க போகும்போது அந்த கிரைண்டரை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கடையில் இருக்க அக்கா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. உளுந்து அரைக்கும் போது அது நல்லா ஃபைனாக அரைப்படணுங்கிறதுக்காக அந்த கிரைண்டரில் மேலே இருக்கிற நாபை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணணும், அரிசி அரைக்கும் போது கொஞ்சம் லூஸாக க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அரிசியை கொஞ்சம் குறவரன்னு அரைச்சா ஒருவேளை இட்லி நல்லா சாஃப்டாக வருமோன்னு. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது எப்போதை விடையும் மாவு கொஞ்சம் நல்லா புளிச்சு வந்திருந்தது. காலையில் இட்லி பண்ணும்போதும் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. திரும்ப நைட்டுக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் ஒழுங்காக வருதான்னு. அப்போவும் நல்லா சாஃப்டாக இருந்தது. மறுநாள் காலையிலையும் பண்ணினேன், நல்லா சாஃப்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஒரு ட்ரிக்கையே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எல்லாம் நல்லா சாஃப்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. 3 நாள் மாவை வச்சு இட்லி செஞ்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் இது இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் இருந்திருக்கு. நான் உளுந்த எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தேனோ அதே மாதிரி தான் அரிசியும் அரைச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால தான் இந்த மிஸ்டேக் வந்திருக்கு. பருப்பையும் வேக வச்சுட்டு அப்படியே சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் சைட் பை சைடாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரொம்பலாம் காய்கறி சேர்க்கலை, என்கிட்ட என்னென்ன இருந்ததோ அதை மட்டும்தான் சேர்த்துருந்தேன். அப்படியே இட்லிக்கும் மாவெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி சாம்பார் காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் சேர்த்தே செஞ்சுட்டேன். இந்த சாம்பார் இட்லி கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் பருப்பு வேக வைக்கும் போதே நான் கொஞ்சம் அதிகமாக தான் வேக வச்சுருந்தேன். நான் பண்ணுற குழம்புல எனக்கு ஓரளவு எல்லாமே நல்லா தான் வரும். ஆனால் சாம்பார் மட்டும் நான் பண்ணினேன்னா அவ்வளோ கேவலமாக இருக்கும், எனக்கே பிடிக்காது. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் சமைக்கும்போது சாம்பார் பண்ணினேன்னா எங்கள் அம்மா சொல்லிடுவாங்க தயவு செஞ்சு நீ சாம்பார் மட்டும் செய்யாதேன்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இங்கே சாம்பார் பண்ணினேன்னா என் ஹஸ்பண்டும் சொல்லிடுவாங்க தயவு செஞ்சு சாம்பாரே பண்ணாதேன்னு. கிட்டத்தட்ட 1 வருஷமாக நான் வீட்டில் பருப்பே வாங்குறதில்ல. நம்ம தான் சாம்பாரே பண்ணுறது இல்லையே, எதுக்கு பருப்பை வீணாக வாங்கி வேஸ்ட் பண்ணணும்னு. பக்கத்து வீட்டிலலாம் கேட்கும்போது அவங்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு 2 கிலோ இல்லைன்னா 3 கிலோ பருப்பு தேவைப்படும்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் பருப்பே வாங்க மாட்டேன்னு. கொஞ்சம் ஆச்சரியமாக தான் என்னை பார்ப்பாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஊரில் இருந்து வரும்போது எங்கள் அம்மா கிட்ட சாம்பாருக்கான ரெசிப்பியை கிளியராக கேட்டுட்டு வந்தேன், எப்படி எப்படி பண்ணணும்னு. ஃபஸ்ட்டு 2-3 டைம் பண்ணும்போது கொஞ்சம் மொக்கையாக தான் வந்திருந்தது. அதுக்கப்புறம் பண்ண இப்போ நல்லா டேஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த ஒரு விஷயத்தையும் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணும்போது தான் அது நல்லா வருங்கிறது கரெக்டாக தான் இருக்குது. பச்சை சாம்பாருக்கு தேங்காய் அரைச்சி சேர்க்கணும். தேங்காய் கூட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து அரைக்கணும். என்கிட்ட ஜீரகம் இல்லாததுனால இன்றைக்கி ஜீரக பொடியை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். தேங்காவை அரைச்சி எடுக்கும்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பருப்பு வெந்து அதோட ப்ரெஷர்லாம் போகிறதுக்குள்ளே இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. வேக வச்ச பருப்பை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே குக்கரில் காய்கறியை ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். ரொம்பலாம் காய்கறி சேர்க்கலை. கேரட்டு, தக்காளி, முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு இது மட்டும்தான் என்கிட்ட இருந்தது. அதை வச்சே சாம்பாரும் செஞ்சுட்டேன். காய்கறியை வேக வைக்கும்போது அது கூட வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி வேக வச்சா போதும். மத்தியானத்துக்கும் இதே சாம்பார் தான் சொல்லியிருந்தேன்ல. மத்தியானத்துக்கு பொரியலுக்கு கீரை இருந்தது. ஸோ கீரையை மட்டும் பொரியல் பண்ணி இந்த சாம்பாரையே வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். 2 விசில் விட்டு எடுத்தால் போதும். காய்கறி நல்லா வெந்துடும். காய்கறி வெந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற பருப்பு கூட காய்கறியும் சேர்த்துட்டு இது கூட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். ஒரு 5 நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். அதுக்கப்புறவு தாளித்து இறக்கிட்டோன்னா போதும். பச்சை சாம்பார் ரெடி ஆகிரும். இட்லி, தோசை இந்த மாதிரி டிஃபன் கூட சாப்பிடவும் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். சூடான சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காலையிலேயே டிஃபன் சாப்பிடும்போது யாராச்சும் சமைச்சு நமக்கு சுட சுட எடுத்துகிட்டு வந்து கூடவே ஒரு கிளாஸ் டீயும் சூடாக போட்டு கொடுத்தாங்கன்னா திருப்தியாக உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் அது மட்டும் நடக்கவே நடக்காது. நம்ம தான் காலையிலே எழுந்திரிச்சு எல்லாத்துக்கும் சுட சுட டிஃபன் செஞ்சு கொடுக்கணும். அந்த சூடோடு உட்காந்து நம்மளும் சாப்பிட்டுக்க வேண்டியதான். அம்மா வீட்டுக்கு போகும்போது இந்த சுச்சுவேஷன்லாம் மாறும். நமக்கு சுட சுட செஞ்சு தருவாங்க. அப்போ மட்டும் என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, லாஸ்ட் வ்ளாகில் எனக்கு பிடிச்சமான ஒரு வேலையை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸ்டிச் பண்ணுறது தான். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் ஸ்டிச்சிங் மிஷினோட டீட்டெயில்ஸை வந்து ஷேர் பண்ண சொல்லியிருந்தீங்க. நானும் நெக்ஸ்ட் வீக்கே லாங் வீடியோ போடும்போது அதை டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இதான் ரீசன். வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியலை. அதான் கொஞ்சம் லேட் ஆகிருச்சு. நான் இந்த மிஷினை ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். நான் மிஷின் வாங்கணும்னு முடிவு பண்ணினப்பமே ஒரு சில ஆப்பில் செக் பண்ணி பார்த்தேன், எதில் ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, ரிவ்யூ எப்படி இருக்குதுன்னு. ஆனால் மிஷினோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1000 இருந்தே இருக்குது. என்னோடய தாட் எப்போதும் எப்படின்னா, ஒரு பொருளை நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோன்னா அது நிறைய நாள் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் அதோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். 3-4 ஆப்பில் நான் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஃப்ளிப்கார்ட்டில் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. நான் வாங்கின மிஷினோட பேர் வந்து உஷா ஸ்டெல்லா. இது வந்து நான் மே மந்த் வாங்கியிருந்தேன். மே மந்த் நான் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் வந்து 8600. ஆனால் இப்போ நான் செக் பண்ணி பார்த்தேன், அதில் வந்து 10,000 கிட்ட வருது. இதே உஷா ஸ்டெல்லா மிஷினை அமேசானில் பார்க்கும்போது இதை விட கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட இந்த மிஷினை நான் ஒரு 6 மாதமாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். உண்மையிலே வாங்கின ப்ரைஸ்க்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று, பிகினர்ஸ் கூட இந்த மிஷினை யூஸ் பண்ணி ஈஸியாக ஸ்டிச்சிங் கற்றுக்கலாம். இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. 2 ப்ளக்கு கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஸ்விட்ச் போர்டில் ப்ளக் பண்ணணும், இன்னொன்று மிஷின் கூட கனெக்ட் பண்ணணும். அண்ட் ஸ்விட்ச் போட்டுட்டோன்னா நம்ம மிஷின் கூட கனெக்ட் பண்ணியிருக்க ப்ளக் பக்கத்தில் ஒரு ஸ்விட்ச் இருக்கும். அதையும் ஆன் பண்ணணுன்னா மிஷின் தைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு அந்த ஸ்விட்சை ஆன் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணுற பிளேஸ் கிட்ட ஒரு லைட் எரியும். அந்த லைட் வந்து உண்மையிலே நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பெடல் வந்து இந்த மாதிரி தான். ஜஸ்ட்டு நம்ம காலை வச்சு ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ப்ரெஸ் பண்ணால் மிஷின் வந்து ஓடும். அந்த காலை எடுத்துட்டோன்னா அந்த பெடலில் இருந்து மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆகிரும் மீன்ஸ் ஸ்டிச் பண்ணுறது ஸ்டாப் ஆகிரும். அதுக்கப்புறமா ஸ்டிச்சிங்ஸுக்குமே நிறைய டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு எந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வேணுங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ஜிக்ஸாக் ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்து ஓவர்லாக் பண்ணுற மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ரவுண்ட் நாபுக்கு மேலே சின்னதாக ஒரு டாட் வச்சு மார்க் பண்ணியிருக்காங்கல்ல, நமக்கு என்ன ஸ்டிச்சஸ் வேணுமோ அந்த நாபை அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு நேராக வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோன்னா நம்ம துணியை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தா போதும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டிச்சஸ் வந்து துணியில் விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்புறமா இந்த மிஷினில் வந்து இந்த ஒரு பார்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்குள்ளே நூல், பாபின் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மிஷின் நான் வாங்கும்போதே இது கூட யூசர் மேனுவல், அப்புறம் வந்து இந்த மிஷினை க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு கவர், அது மட்டும் இல்லாமல் 2 நூல், அதுக்கப்புறம் பாபின் கேஸ், அப்புறம் பாபின் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இது போக மிஷினுக்காக ஒரு சில டூல்ஸும் கொடுத்துருந்தாங்க.
அந்த மிஷினோட நீடிலும் ஒரு 3 அணுகிட்ட கொடுத்துருந்தாங்க. இதில் நம்ம பாபின் கேஸை இங்கே தான் இன்சர்ட் பண்ணணும். ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ண தெரியுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மிஷினை ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா 2 விஷயம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நம்ம காலை வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும், ஸ்டிச் பண்ணும்போது எந்த ஒரு பெயினும் இருக்காது. அண்ட் கேரி பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மிஷின் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 2 வாரத்துக்கு முன்னாடி வெளியில் போகும்போது ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்டுட்டு வரலான்னு போயிருந்தோம். என்னோடய ஃபேவரட் எப்போதுமே மசாலா பூரி தான். ஹஸ்பண்டுக்கு பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். அவங்க பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி டேஸ்ட் பண்ணிக்கலான்னு நானும் ஒரு 2 பூரியை வாங்கி சாப்பிட்டது தான். அதில் இருந்து அதோட டேஸ்ட் என்னோடய நாக்கில் ஒட்டிக்கிருச்சு. வீட்டில் ஒரு டைம் நம்ம பானிபூரி செஞ்சு அசத்திடணும்னு இந்த மாதத்துக்கான ப்ரொவிஷன் வாங்க போகும்போது பானிபூரி பப்பட்டும் கண்ணில் பட்டுது. ஸோ அதையுமே ஒரு பேக் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் அதையுமே ட்ரை பண்ணினேன். பானி செய்கிறதுக்கு புதினா இல்லை, கொத்தமல்லி மட்டும்தான் இருந்தது. இருக்கிறத வச்சே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு கொத்தமல்லி, இஞ்சி, புளி, கொஞ்சம் வெல்லம், ஒரு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அது கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பு போட்டு பானி ரெடி பண்ணி வச்சுட்டேன். குக்கரில் உருளைக்கிழங்க வேகிறதுக்கு வச்சுட்டேன். அது வேகிற டைமுக்குள்ளே பூரியையும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு வெந்ததும் அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். சாட் மசாலா இல்லாததுனால 1 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துட்டு 3யுமே செப்பரேட்டாக எடுத்து வச்சுருந்தேன். ஹஸ்பண்டுமே வெளியில் போயிருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு பூரியாக எடுத்து அதை உடச்சி அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் பானி ஊற்றி அவங்க சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு நான் கொடுத்தேன். இந்த பானிபூரி எல்லாமே யாராவது நமக்கு பூரிக்குள்ளே மசாலா பானி எல்லாமே வச்சு கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறவு எல்லாத்தையுமே வச்சு அவங்க எனக்கு எடுத்து தந்தாங்க. நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். உண்மையாக சொல்கிறேன், அன்றைக்கி கடையில் என்ன டேஸ்ட்டில் நாங்கள் பானிபூரி சாப்பிட்டோமோ அதே டேஸ்ட்டில் இன்றைக்கும் இருந்தது. இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பூரியெல்லாம் பொரித்து எடுக்கும்போது இது எல்லாம் காலி ஆகிருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே தான் பொரித்து எடுத்தேன். ஃபைனலாக ஒரு பூரி கூட இல்லாமல் எல்லாமே காலி ஆகிருச்சு. என்னோடய ஃபேவரட்டான ஃபுட் லிஸ்ட்டில் இதுவுமே இப்போ ஆட் ஆகிருச்சு. இனி கண்டிப்பாக அடிக்கடி வீட்டில் பானிபூரி செஞ்சு சாப்பிட்டுட்டே தான் இருப்போம்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவோட எண்டிங்க்கு நம்ம வந்தாச்சு. கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.